வெல்கம் டு ஸ்மார்ட் TaMiLaN பாய்ஸ் டீம் சேனல். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூவாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஸ்மார்ட் TaMiLaN. நான் மைக் வைக்கிறதுன்னு எனக்கே இப்போ ஞாபகம் இருக்குது. இப்போ வந்துருச்சு. ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஸ்மார்ட் TaMiLaN யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன புது வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் ஒரு அன்பாக்சிங் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ப்ராடக்ட்டில் ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வியூவர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு இதை பற்றி ரிவ்யூ பண்ணுங்கன்னு. இந்த ப்ராடக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடியோ ஸ்பிளிட்டர், அதை பற்றி கேட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் மைக் ரிவ்யூ பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மைக்கோட ஒயர் லென்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால எக்ஸ்ட்ரா ஒயர் வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நம்ம அட்டாச் பண்ணிக்கணும்னு ஒரு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ப்ராடக்ட் ரெண்டுமே சேர்த்து இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் தான் அந்த ப்ராடக்ட் வந்துச்சு. அந்த ப்ராடக்ட் பற்றி இன்றைக்கி ரிவ்யூ பண்ணணும்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆர்டர் பண்ணும்போது ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 290 ரூபா கிட்டே இருந்துச்சு. இன்னொரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 349 ரூபா இருந்துச்சு. இப்போ நான் பார்சல் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 40 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குது. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆர்டர் பண்ணி 2 நாளில் வந்திருக்கு எனக்கு இந்த பார்சல். நான் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 22 நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா 24 வந்துருச்சு. இந்த ஃபாஸ்ட்டாக வந்த சுச்சுவேஷன் காரணமாக நமக்கு வந்து 40 ரூபா வந்து சார்ஜ் போட்டாங்க நமக்கு அந்த பார்சலுக்காண்டி. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஆக வேண்டியாயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் டீலில் இருந்த ஒரு ப்ராடக்ட் தான். அதனால தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தது எனக்கு. ஸோ வாங்க ஃபஸ்ட் நம்ம அந்த ப்ராடக்ட் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் இதில் தான் இருக்குது, இன்னும் அட்டாச் ஆகிருக்கு ஒரே பார்சலில். ஸோ வாங்க இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணுவோம். ரெண்டு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றாவே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் என்ன ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த எக்ஸ்டர்னல் அந்த ஒயர் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக உங்களுக்கே தெரியும். இந்த ஒயரு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் வச்சு நீங்கள் வீடியோ பண்ணுறதா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயர் நீங்கள் வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக இருக்குது ஒயரு. ஸோ அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ஸ்பிளிட்டர், நான் சொன்னது தான் அது இருக்குது. ஸோ ரெண்டுமே பற்றி இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த ரெண்டு ஒயருமே ஃபஸ்ட்டு நம்ம எதை ரிவ்யூ பண்ணலாம், ஃபஸ்ட் இதை பண்ணுவோம். ஏன்னா இதான் பாக்ஸில் இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இதை ஃபஸ்ட்டு ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ இதை ஃபஸ்ட் நான் ஓப்பன் பண்ணுறேன். வாவ், ஆடியோ ஸ்பிளிட்டரு, அதுக்குள்ளே ஒயர் கொடுத்துருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஆடியோ ஸ்பிளிட்டர் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ ஸ்பிளிட்டர். இது நான் பிளாக் கலரில் வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ அது மாதிரி விதமான கலரில் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வாங்கினேன். இதில் சென்டரில் ஒரு வேர்ட் போட்டிருக்கு, அமேசான் பேசிக்ஸ்னு ஒரு வேர்ட் போட்டிருக்கு. இது என்னன்னு தெரியல, இதுக்கு மீனிங். இப்போ வாங்க இதை பற்றி பார்க்கலாம். இதை நான் எதுக்காக ஆர்டர் பண்ணி ரிவ்யூ பண்ணுறேன்னு தெரியுமா? ஒரு வியூவர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆடியோ ஸ்பிளிட்டர் பற்றி ஒரு ரிவ்யூ போடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவர் ஆடியோ ஸ்பிளிட்டர் எதுக்காக ரிவ்யூ பண்ண சொன்னார்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டுடியோ மைக் வச்சுருக்காரு. அது பார்த்தீங்கன்னா அந்த சவுண்ட் கார்டு வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அந்த ஆடியோ ஸ்பிளிட்டர் யூஸ் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணலாமா அப்படிங்கிற காரணத்தில் ஒரு ஆடியோ ஸ்பிளிட்டர் பற்றி ரிவ்யூ போட சொன்னார். ஆடியோ ஸ்பிளிட்டர் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரு இதில் வர ஒரு சாங்கு ஒரு சாங்கு தான், ஒரு MP3 சாங்கு ஏதோ ஒன்று இதில் வரைய சாங் வந்து ஒரு 5 பிரித்து கொடுக்குறக்காண்டி நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா ஒரே சாங் வந்து 5 பேர் ஒரே டைமில் கேட்குறதா இருந்தால் இது மாதிரி நீங்கள் ஆடியோ ஸ்பிளிட்டர் யூஸ் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா கேமிங் சேனல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பேர் வச்சுருப்பாங்க. ஒருவேளை 2 பேர் உட்காந்து அந்த கேம் சேனல் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கேம் ப்ளே பண்ணும்போது அவங்களுக்கு ஆடியோ வந்து 2 ஸ்பிளிட் ஆகணும். அதுக்காக வந்து அந்த ஸ்பிளிட்டர் யூஸ் பண்ணுவாங்க. இதுவும் அதேமாரி தான் அந்த ஆடியோ ஸ்பிளிட்டரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைக்குக்கு யூஸ் பண்ண முடியாது. இது வந்து ஸ்பிளிட்டர் எதுக்குன்னா, நான் சொன்ன மாதிரி தான் காமனாக இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஆடியோ வந்து 5 ஸ்ப்ளிட் பண்ணுறது, 5 3 2 அது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணுறக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம சாங் கேட்கறக்காண்டி யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம வந்து சாங் கேட்கறக்காண்டி இந்த ஆடியோ ஸ்பிளிட்டர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா 5 இருக்குது. இங்கே 1 2 3 4 5 மொத்தமாக 5 கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனோட அதாட்டி லேப்டாப் அது மாதிரி ஒரு டிவைஸில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதிலேருந்து எக்ஸ்ட்ரா நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து வேறு சாங்கு நீங்கள் கேட்கணும்னு நினச்சாலும் அதுமாதிரி நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம் எக்ஸ்ட்ரா.
ஸோ ஆடியோ ஸ்பீக்கரோட மெயின் ஒர்க் அதுதான். ஆடியோ வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும். நம்ம அந்த ஆடியோ ஒரு சாங்லேருந்து ஒரு 5 பேருக்கு வந்து பிரித்து கொடுக்கும். அதோட ஒர்க் தானே தவிர இதை வச்சு நம்ம மைக்கில் வந்து நம்ம லேப்டாப்போட கனெக்ட் பண்ண முடியாது. இதுக்கு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட் கார்டு யூஸ் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஃபேண்டம் பவர் சப்ளைன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு டிவைஸு. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500 கிட்ட வரும். மேக்ஸிமம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 3000 அது கிட்ட வரும். அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அது வச்சா நீங்கள் மைக் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இது ஒன்று பார்த்தீங்கன்னா சாங் கேட்க மட்டும்தான் இந்த ஆடியோ ஸ்பீக்கர். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கீழே லிங்க் ஆட் பண்ணியிருக்கேன். லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா அமேசானில் உள்ள ப்ராடக்ட் தான். ஸோ அமேசான் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கலாம். வாங்க அடுத்ததாக ஒரு ப்ராடக்ட் வந்து ரிவ்யூ பண்ணுவோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணுறக்காண்டி வாங்கினதுன்னா, ஏன்னா எனக்கு மைக்கு பார்த்தீங்கன்னா லென்த் ரொம்ப கம்மியாக நான் ஆரம்பத்தில் சொல்லி ரிவ்யூ பண்ணும்போது இந்த மைக்கோட லென்த் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்துச்சுன்னு, அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கணும். ஸோ அந்த வகையில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினது அது. இதை நான் அன்பாக்சிங் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 இயர் கொடுத்துருக்காங்க வாரண்டி. 1 இயர் வாரண்டி ஃப்ரம் டேட் ஆஃப் பர்ச்சேஸ். நம்ம எப்போ நம்ம இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கினோமோ அதுலேருந்து 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா வாரண்டி கொடுத்துருக்காங்க இந்த கம்பெனிலேருந்து. ஸோ ரொம்ப நல்ல ஒரு விஷயம் இது. இதோட மொத்தலேருந்து பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்களே போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேல் ஜாக் ஃபீமேல் ஜாக்ன்ற 2 இருக்குது. மேல் ஜாக் பார்த்தீங்கன்னா பின்னு மாதிரி இருக்கும். இதுதான் இந்த மேல் ஜாக்கு. ஃபீமேல் ஜாக் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட் மாதிரி இருக்கும். அந்த போர்ட்டில் வந்து நம்ம இன்செர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த ஃபீமேல் ஜாக். ஃபீமேல் ஜாக் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, நம்ம இந்த மைக்கோட பின் வந்து இதோட கனெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஃபீமேல் ஜாக்கு வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மேல் ஜாக் வந்து நம்ம ஃபோனோட இல்லாட்டி ஏதோ ஒரு டிவைஸோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கும். இது எதுக்குன்னா நம்ம தூரத்தில் இருந்து வீடியோ பண்ணிகிட்டு இருந்தாலோ அப்படிலாம் பட்சத்தில் நம்ம நின்று பண்ணுறதா இருந்தாலும் இது மாதிரி ஒயர் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு லென்த் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படிலாம் பட்சத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன் மைக்குக்கு. எனக்கு இடிச்சுக்கிட்டு தான் இருக்குது மைக்கு, இழுத்துக்கிட்டு இருக்குது மைக்கு. ஸோ அந்தளவுக்கு கம்மியாக இருக்குது எனக்கு. அதனால் இது ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்கினது. ஸோ இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது லென்த்து. நான் வந்து நினச்சேன் கம்மியாக இருக்குன்னு நினச்சேன். லென்த்து ஓரளவுக்கு தான் இருக்குன்னு நினச்சேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒயராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதுமாரி வீடியோ பண்ணுறவங்களுக்கு. மறக்காமல் இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணியிருக்கேன். லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்மார்ட் அண்ட் பேஸ்ட் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கன் மறக்காம கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் அப்லோட் பண்ணி சப்மிட் வந்து சேரும். அடுத்த புது வீடியோ நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை பாய். இந்த சொன்னா தூங்கக்கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான். எடுக்கிறேன் செய்வனைய எடுக்கிறேன். அங்கதான் பாப்போம்.